ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவிதா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லன்ச் ரெசிபின்னு பார்க்கலாங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட ஒயிட் ரைஸுங்க. சாம்பார் சுரக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இது பருப்பு போட்டு பருப்பு ரசம் வச்சுருக்கேங்க. எக்கு பாயில் பண்ணியிருக்கேன். பொரியல் பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அவரைக்காய் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறது குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்துங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் சிட்டுக்குருவி கூடு கட்டியிருக்குங்க. அது மார்னிங் பார்த்திங்கன்னா சூப்பராக சவுண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எங்களோட ஹாலோட விண்டோவில் தான் உட்காந்துட்டு சவுண்ட் போட்டுகிட்டே இருக்கும். நீங்களே பாருங்கள்.